சுய சந்தேகம் என்பது ஒரு கண்ணுக்கு தெரியாத விலங்கு. அது உங்கள் கைகளையும் கால்களையும் சிந்தனைகளையும் கட்டி போடுகிறது. பெரிய கனவுகள் காண்பவர்களின் பொதுவான எதிரி இந்த சுய சந்தேகம். ஆனால் இன்று நான் உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்கிறேன். அவநம்பிக்கை உங்களுடையவை அல்ல. அவை உங்கள் சூழலில் இருந்து, பழைய அனுபவங்களில் இருந்து, மற்றவர்களின் பயங்களில் இருந்து கடன் வாங்கப்பட்டவை. இந்த சுய சந்தேகங்களை எப்படி வெல்வது? அச்சத்தை உணருங்கள், ஆனால் அதன்படி செயல்படாதீர்கள். சந்தேகம் வரும்போது அதை ஒரு கற்பனை கதையாக பாருங்கள். உண்மையான நிகழ்வாக அல்ல. நான் பயப்படுகிறேன் என்று சொல்வதற்கு பதிலாக இது சுவாரஸ்யமானது என்று சொல்ல பழகுங்கள். ஒவ்வொரு நாளும் ஒரு சிறிய துணிச்சலான செயலை செய்யுங்கள். சந்தேகம் வரும்போதே முன்னேறுங்கள். உங்கள் பயங்களை விட உங்கள் நம்பிக்கை பெரிதாக இருக்கட்டும். உங்கள் கனவுகள் உங்கள் சந்தேகங்களை விட முக்கியமானவை. நட்சத்திரங்கள் இருளில் தான் ஒளிர்கின்றன. உங்கள் ஒளி மிகவும் பிரகாசமாக இருக்கட்டும்.